வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் பிகே பழைய கஞ்சி. நான் உங்கள் கார்த்திக் சஞ்சய். இந்த உணவு திருவிழாவில் பார்த்திங்கன்னா நிறைய இயற்கையிலே செய்யப்பட்ட உணவுகள்லாம் நிறைய இருந்தது. சரி, இந்த எக்ஸிபிஷன் அதாவது உணவு திருவிழாக்கு எல்லாம் நிறைய பேர் வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படின்ற ஒரு யோசனை எங்களுக்கு இருந்துச்சு. பட் ஆனால் எங்கள் டீமில் பார்த்திங்கன்னா வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் நினச்சோம். நாங்கள் எதிரே பார்க்கல, அவ்வளோ பேர் வந்தாங்க. சமைக்காத உணவு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சமைக்காத உணவு தான் இது. அரிசி மட்டும் தான் வேக வச்சுருக்காங்க, மிச்சம் எல்லாமே பச்சையாக தான் இருக்குது. இதில் வெண்டைக்காய், அந்த வெண்டைக்காய்க்குள்ளே ஏதோ ஹனியோ ஸ்வீட் ஐட்டம்ஸ் ஏதோ ஆட் பண்ணியிருக்காங்க. அதை ஆட் பண்ண உடனே அது பச்சையாக சாப்பிட்டேன். பட் இருந்தாலும் அவ்வளோ ஸ்வீட்டாக இருந்துச்சு, அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. சரி, இந்த இடத்துக்கு வந்துட்டு நம்ம எதனா இதை பற்றி கேட்கலாம், இதை பற்றி இன்டர்வியூ எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சோம். அங்கே இருக்கிற பொருட்களும் அங்கே இருக்க உணவுமே என்னன்றது எங்களுக்கு தெரியாத பட்சத்தில் நாங்கள் என்ன கேட்போன்றது எங்களுக்கு தெரியல. என்னடா நம்ம ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஃபுட் ஐட்டம்லாம் சாப்பிட்ருக்கோம். பட் ஆனால் இருந்தாலும் இதை பற்றி ஒன்றுமே தெரியல அப்படின்ற போது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு எனக்கு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா எங்கள் மேலே எங்களுக்கே ஒரு மாதிரி வெறுப்பு வந்துச்சு. 108 மூலிகை கலந்த சூப் தான் இது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மூலிகை வடை. எங்கள் டீம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு போனோடனே அவ்வளோ ஒரு சந்தோஷம். என்ன சந்தோஷம்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பேர் இயற்கையை நோக்கி வந்துட்டு இருக்காங்களே அப்படின்ற பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. அதே நேரத்தில் ஒரு பெரிய துக்கமும் எங்களுக்கு ஒரு கஷ்டமும் கூட எங்கள் டீமில். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து சாப்பிட்ட உணவு தான். பட் ஆனால் இருந்தாலும் இந்த ஃபுட்டை வந்து நம்ம ஒரு எக்ஸிபிஷனாக வந்து பார்க்குறோமே அப்படின்ற போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு எங்களுக்கு. இது எங்களுடைய கிரியேட்டிவ் மைண்ட், எங்களுடைய ட்ரெடிஷ்னல். தாத்தா அப்பா இப்போ நான் அவளெல்லாம் பெரிய ஊறுகாய் உப்பு இதெல்லாம் போட்டு வச்சிடலாம். இதில் 250 ஐட்டம்ஸ் மேலே பண்ணுறோம். செயின், நெக்லஸ்ஸு, பேங்கிள்ஸு, ஹேர் கிளிப்பு, வாக்கிங் ஸ்டிக்கு, பென்னு, பேட்டு, அப்படி எல்லாம் பண்ணுறோம். ஸோ இதனால் நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, இந்தமாரி இயற்கை சம்மந்தப்பட்ட எக்ஸிபிஷன்ஸ் இருக்குது. நிறைய எக்ஸிபிஷன்லாம் நம்ம போகிறோம், நிறைய மால் போகிறோம், நிறைய தேட்டர் போகிறோம். இருந்தாலுமே கூட இயற்கை சம்மந்தப்பட்ட கண்காட்சிகளோ இல்லை இயற்கை சம்மந்தப்பட்ட ஏதோ இயற்கை சம்மந்தப்பட்ட எதனா இருந்துச்சுன்னா நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், ஒரு புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். விவசாயமே நமக்கு தெரியல. இயற்கை வழியில் விவசாயம் பண்ணுறது என்ன அப்படின்றதெல்லாம் இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இதேமாரி ஒரு கண்காட்சி வந்து இப்போது நடக்க போகுது. இன்னொரு நாள் பூங்காவில் சோறு, ஒரு நாள் காட்டியானத்துல சோறு, ஒரு நாள் குதிரைவாளியில மோர் சோறு, புலால் சாப்பிடுவதா இருந்தால் வரகரிசியில புலால் உணவு,
பொங்கல் சாப்பிடுறோமோ திணை அரிசியிலேயோ கவுனியிலேயோ பொங்கல், அப்படியான ஒரு திட்டத்தை நாம் உருவாக்குவோம். அப்படியான உணவு திட்டத்தை தினம் தினம் பயன்படுத்துவோம். இன்றைக்கு நிறைய மரபு அரிசி உணவுகளையும் மரபு அரிசிகளையும் மரபு சார்ந்த சிறுதானியங்களை நம் நண்பர்கள் ஏராளமா இன்னைக்கு சந்தைப்படுத்த முன் வந்திருக்காங்க. அவர்களை ஊக்குவிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. நம்ம என்னைக்காவது ஒரு நாள் விருந்துக்கு சாப்பிடுற மாதிரி அதை எப்பவும் ஒண்ணு எடுத்தோம்னா அது நடக்காது. அன்றாடம் பயன்படுத்துவோம்.